சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஏன் நான் ஒரு வாரமாக 2 வீக்ஸ் 1 வீக்காக நான் வந்து வீடியோ போடல. சாரி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஹேக்கர் தான் ஃப்ரெண்ட்ஸ். கிளாஸ் 4 ரேங்கரில் வந்துட்டான். பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் இந்த பில்லை வைக்கிறாங்க ப்ரெஸ் பண்ண நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீடியோவில் போகலாம். ஃபஸ்ட் ரவுண்ட் இப்போது எனக்கு தெரியல, அப்போ தான் ஹேக்கர் வந்துட்டான். அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சேன். ஃபஸ்ட்டு மேட்ச் இங்கே ஸ்ட்ரைட்டாக போகிறோம். நானும் சீன் போட்டுகிட்டே போகிறேன், போயிட்டே இருக்கேன். கரெக்டாக அந்த ஒரு பையன் எலிமினேட் ஆகிட்டோன்னு தான் அந்த ஹேக்கர் யூஸ் பண்ணுறாங்க. இந்த பையன் ஹேக்கர்னு இவன் ஹேக்கர் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் பயங்கரமாக ஒன்ட்டா பிடிக்கும். அப்புறம் தான் பார்த்தா சரி ஒன்ட்டா பிறகு தான் இருப்பான்னு நினச்சேன். சரி 3 நாக் பண்ணிட்டான். ஒரு நாக் இது பண்ணால் 2 நாக் பண்ணிட்டான். ஹீல் பண்ணிட்டாச்சு. அப்புறமா இப்போ அடிப்பானா, வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம். இப்போ திரும்பி இவனுக்கு ஒரு ஹெட்ஷாட்டு 1 டேப் தூக்கிட்டானுங்க. அப்போ ஒருத்தன் தான் இருக்கான் அயன்மேனா. அவன் என்ன பண்ணுறான்னு தெரியலையே. எனக்கு ஹெட்ஷாட்டாக அவன் கார் 98 இன்னொருத்தன் நூபு மாதிரி ஒருத்தர் இருப்பான். அவன் தான் அங்கே ஹேக்கரு. நான் லாஸ்ட்டில் காட்டியிருப்பேன் பாருங்கள். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் பார்க்க முடியும். இந்த மேட்ச் பாருங்களேன், இந்த மேட்ச் செம்ம ஹேக் யூஸ் பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரியல, சரி அவன் தான் கிரானைட் தூக்கி போட்டு அடிச்சிருப்பாங்கன்னு நினச்சேன். நீங்கள் பாருங்கள் 9 8 7 வெயிட் பண்ண நினச்சது. டைமிங்லாம் இப்போ ரொம்ப ஓடுது. 2 1 போயிட்டு அங்கே போய் இவன் க்ளூவால் போட்டு ஐயோ ஹேக்குன்னு கண்டுபிடிச்சி க்ளூவால் போட்டு ஏறுறான். சரி இங்கே இருக்கானுங்க, வெளில போனால் அடிச்சிடுவானுங்க சொல்லி நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன். இப்போ அந்த பையன் எலிமினேட் ஆகிட்டான். ஹேக்கர்னு நினச்சேன், ஹேக்கர் தான். கிரீன் கிரானைட்டு டமால் எங்கே இருக்கானே தெரியல. கிரானைட் இவன் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹேக்கர். இவன் தான் ஹேக்கர் கண்டுபிடிச்சிட்டேன். வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம். சரி ஒரு ஷார்ட் கன் M10 M7 ஒரு டெசர்ட் ஈகிள் வாங்கிட்டாச்சு. 3 க்ளூவால். இது 3rd மேட்ச். இந்த மேட்ச் அவுட் ஆகிட்டா ஃபுல்லாக முடிஞ்சிடும். சரி நம்மளும் ஒன்ட்டா படிக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணேன் போல். அப்புறம் லைட்டாக நெட்டில் ஆகிடுச்சு. அப்புறம் சொன்னேன் அவனுங்க ஹேக்கருன்ட்டு. இங்கே ஒருத்தருக்கும் அடிக்கலாம் தான் பார்த்தேன் நான் ஹேக்கரு அப்படின்னு சொல்லி இவன் தான் ஹேக்கர்னு நினச்சி அடிக்கல. அப்புறமா வந்து ஃபஸ்ட்டு இவன் எலிமினேட் ஆகிட்டானா. எலிமினேட் ஆகிட்டோன்னே பாருங்கள், கிரானைட் அவுட்டு செத்துட்டான் ஒருத்தன். அவன் தான் அந்த ஹேக்கர் தான் கிரானைட் தூக்கி போட்டு சாப்பிட்டான். இப்போ இன்னொருத்தன் அயன்மேனை வந்து ஹீல் பண்ணலான்னு சொல்லி ஓடினான். இப்போ அவரும் காலி. அயன்மேன் எனக்கு கத்திட்டு இருக்கான் காப்பாற்றுன்ட்டு. இவரும் M10 காலி. இப்போ வந்து ரிவ்யூ இப்போ பாருங்களேன், இப்போ திடீர்னு வந்துட்டான். அதுதான் அங்கே இது. சரி ஹேக்கருக்கே நம்ம ஹேக்கர்லாம் அடிப்போம்னு சொல்லி அடிச்சாச்சு. அப்படியே ஒரு கில்லு. ஜோனில் லைஃப் குறையாதுன்னு போனேன், அவுட் ஆகிட்டேன். சரி இவங்கெல்லாம் பிளேயர்ஸ் தான். மெட்கிட் போடலாம் தான் நினச்சேன், போட முடியல. சரி இந்த மேட்ச் அவுட்டு தான், ஏன்னா 2 பேர் லைஃபும் இல்லை. சரி அடிச்சிட்டானுங்க. சரி வெளில போய் பார்க்கலான்டான்னு ஓடி போகிறேன். போகலாம். பேக்ரவுண்ட் லிஸ்ட்டில் நாய்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் நினச்சிருங்க, நான் சாரி. இப்போ சரி டக்குன்னு லாபிக்கு போ லாபிக்கு போ. டக்குன்னு லாபிக்கு போகிறேன். லாபிக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன் யார் வரான்ட்டு. வாங்க பார்க்கலாம். ஐயோ இது வருவதோ ஈவன் விட்டாங்க, கடுப்பாக இருக்கு. ஒரு யாரா ஹேக்கரு. ஐயோ யாரா டே ராயலா இல்லை ஜேடி சந்தன். இவன் ஹேக்கர் இல்லை. சாண்டீப் இவனும் ஹேக்கர் இல்லை. எலக்ட் பாஸ்லாம் போட்டிருக்கான். நெக்ஸ்ட்டு இல்லை இந்த அயன்மேன் வேறு இன்வைட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட்டு இவனும் ஹேக்கர் இல்லை. நெக்ஸ்ட்டு சரி இவனை பார்க்க முடியும் இப்போ மாதிரி இருக்குது. இவன் தான் ஹேக்கர்னு நினைக்கிறேன். இவன் தான் டெலிபோர்ட் யூஸ் பண்ணான். இப்போது ஒரு மேட்ச்சுக்கு 10 கில்லு, 25 மேட்ச்சுக்கு 300 கில்லு.
ஹெட்ஷாட் ரேட்டு 74 வச்சுருக்காங்க, செம்ம கஷ்டம். அப்புறமா வின் ரேட்டு 83, ரொம்ப கஷ்டம். ஹெட்ஷாட்டு 77%, ஆனால் 198 தான் கில்ஸு. பட் ஆனால் வேறு லெவலுங்க. சரி, பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு அவன் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் சென்ட் பண்ணுறேன், டீமில் இன்வைட் பண்ணுறேன், அவன் எதுவுமே பண்ண மாட்டான். கடுப்பேத்தின்னு தான் திரும்பி போகிறேன். கில்டு என்ன கில்டுன்னு பார்க்குறேன். மலேஷ் 25-16 மேட்ச் வின் பண்ணியிருக்கான். கன்ஃபார்ம் அவன் ஹேக்கர் தான். பின்னாடி என்னாச்சும் நாய்ஸ் வந்தால் சீரியஸாக கண்டுக்காதீங்க. அப்புறமா ஐயோ டீம் சைஸ் ஃபுல்லாக அவனுங்களும் இன்வைட் பண்ணி போயிருப்பாங்க. உங்கள் ஐடியை காப்பி பண்ண சரி, ஐடி காப்பி பண்ணி சென்ட் பண்ணலாம். ஃப்ரெண்டுக்கு சென்ட் பண்ணிகிட்டே கிடலாம். சென்ட் பண்ண உங்களுக்கு ஐடியாவும் இருக்குது, நீங்களும் போய் போட்டு பாருங்கள் மறக்காமல். பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஆல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்புறம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த ஐடியா இது பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய் ப்ளீஸ்.